अखण्डं सच्चिदानन्दम् अवाङ्मनसगोचरम् आत्मानमखिलाधारम् आश्रयेऽभीष्टसिद्धये। पेज नंबर 21, टॉपिक नंबर 34। अज्ञानं तु सदसद्भ्याम् अनिर्वचनीयम् त्रिगुणात्मकम् ज्ञानविरोधी भावरूपम् यत्किञ्चिदिति वदन्त्यहमज्ञः इत्याद्यनुभवात् देवात्मशक्तिम् स्वगुणैर्निगूढाम् इत्यादिश्रुतेश्च Having completed that introduction, the author Sadananda revealing the topic of Vastu and Avastu. Vastu is that which is the truth, that which exists all the three periods of time, that is Satchidanandam Brahma. Other than Satchidanandam Brahma, whatever is there, that entire Jagat, body, mind, complex, comes under Anatma Avastu. And he says, अज्ञानादि सकल जड समूहत्वम् समूहः अवस्तु. व्हाट इज अवस्तु? अज्ञानम् इज आल्सो कॉल्ड अवस्तु. देन ही स्टार्टेड एक्सप्लेनिंग व्हाट इज अज्ञानम्. अज्ञानम् कम्स अंडर अवस्तु. It is not coming under Satchidanandam Brahma. So, Ajnanam is Abrahma. And very normally we use this word, I am ignorant of, I do not know, I have ignorance, I have Ajnanam. Very generally we use. But we never analyze what you mean by ignorance. Ajnana means what? So the author giving the definition of ajnana. Ajnanam tu sadasat anirvachaniyam. Sadasadhyam anirvachaniyam. First definition of ajnana. Ignorance is that which you cannot explain. Anirvachaniya means inexplicable. Nirvachana means explicable. Nirvachana. Anirvachaniya means inexplicable. It is sat. Sat iti anirvachaniyam. It is there. This is ajnanam. You cannot explain. Because after knowledge it is negatable. Therefore you cannot talk about that ajnanam in all the three periods of time. Then at the same time it is asat, it is not there.
at all, that also you cannot explain. Sadasadbhyam anirvachaniya. It is not. Both you cannot say. அது இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையோன்னு சொல்ல முடியாது. இது ரெண்டுக்கு அப்பாறுபட்டது என்ன? சதசத்யாம் அனிர்வச்சனீயம், இன்எக்ஸ்பிளிகபிள் டு எக்ஸ்பிளைன் வெதர் இட் இஸ் எக்ஸிஸ்டன்ட் ஆர் நான் எக்ஸிஸ்டன்ட். எனி திங் இன் திஸ் வேர்ல்ட் வெதர் டு வெதர் இட் ஹேஸ் டு எக்ஸிஸ்ட் ஆர் நான் எக்ஸிஸ்ட், இந்த ரெண்டு தானே நமக்கு தெரியும். ஏதாவது பொருள் இருக்கணும், இல்லைன்னா இல்லாமல் இருக்கணும். இது என்ன விஷயம் என்ன? அது இருக்குன்னு சொல்ல முடியாத, இல்லைன்னு சொல்ல முடியாத, அப்படிப்பட்ட ஒரு பொருள் இருக்கு உலகத்தில். ஸோ இது ஃபஸ்ட் டெஃபினேஷனு, சதசத்யாம் அனிர்வச்சனீயம். தென் வாட் இஸ் த செகண்ட் டெஃபினேஷன் ஆஃப் அஜ்ஞானம்? த்ரிகுணாத்மகம். ஆத்மகம் மீன்ஸ் மேட் அப் ஆஃப், எண்டவுட் வித். அஜ்ஞானம்னு மூணு குணங்கள், த்ரிகுண ஆத்மகம்னு சத்வ ரஜஸ்தமோ குணாத்மகம் அஜ்ஞானம். வேறவர் சத்வகுண ரஜோகுண தமோகுண காம்பினேஷன் இஸ் தேர், தட் இஸ் அஜ்ஞானம். திஸ் இஸ் த செகண்ட் டெஃபினேஷன். இனி எஃபெக்ட், எஃபெக்ட் ஆஃப் அஜ்ஞானம் இஸ் த ப்ராடக்ட் ஆஃப் த்ரீ குணாஸ். ஸோ வேர் எவர் அஜ்ஞானம் இஸ் தேர் யூ கேன் இன்ஃபர் வாட் காரணம், த்ரீ குணாஸ். பட் இஸ் த தேர்ட் ஒன் ஞான விரோதி, இட் இஸ் த எனிமி ஆஃப் நாலெட்ஜ். இக்னரன்ஸ் இஸ் த எனிமி ஆஃப் நாலெட்ஜ். விரோதி என்ன? எனிமி. ஞான விரோதி என்ன? ஞானம் வந்தா அது போயிடுமா? இஃப் ஐ கெட் மியூசிக் நாலேஜ், மியூசிக் அஜ்ஞானம் வில் கோ அவே. ஜஸ்ட் அஸ் வென் த லைட் கம்ஸ் டார்க்னஸ் கோஸ் அவே. வேர்? ஃப்ரம் பாண்டி பஜார் டு ரங்கநா ஸ்ட்ரீட், இட் வில் கோ அவே. ஸோ லைக் தட் ஞான விரோதி என்ன? விரோதி மீன்ஸ் எனிமி. When jnanam take place, ajnanam cannot exist. It has no place at all. Then fourth definition is bhavarupam. This is the definition we are seeing. We have completed three definitions. Bhavarupam we were seeing in the last class. The fourth definition, பாவா மீன்ஸ் எக்ஸிஸ்டன்ட் அர்த்தம், இருப்புதல். பூ தாத்து, டு பி என்ன அர்த்தம், டு பி என்ன, டு எக்ஸிஸ்ட். அஜ்ஞானம் இஸ் தட் விச் இஸ் அன் எக்ஸிஸ்டன்ட் என்டிட்டி. இட் இஸ் நாட் அபாவ ரூபம் பட் இட் இஸ் அன் எக்ஸிஸ்டன்ட் என்டிட்டி, பாவரூபம். For that, what example I have given? What do you mean by health? Absence of disease, we say. Absence of disease is called health. Non-existence of disease is called health. What do you mean by disease? Non-existence of health. This is what generally we know. But non-existence of ignorance is knowledge ani solla mudiyada. You cannot say, what do you mean by knowledge? You apply the same principle. Non-existence of ignorance is called knowledge. Highly intelligent person also the same answer he gives. If you go and ask any scholarly person, educated, highly intelligent people, so-called intelligent, okay, qualified, with so many certificates, what do you mean by knowledge? Knowledge means nothing, absence of ignorance. What do you mean by ignorance? Ignorance is nothing but absence of knowledge. And he feels so happy now.
Shastra says, no. Absence of ignorance is not knowledge. That means what? Indirectly you are saying non-existence of ignorance is knowledge. Absence annanu, non-existence annanu, unnuda. Absence of ignorance is knowledge. You have to care. Come along with me very carefully, okay, alertly. Non-existence of ignorance alone is knowledge. We say, suppose, that means absence of ignorance. Generally we say, that means a non-existent thing is called ajnanam, idol. But what Shastra says, author says, it is a non-existent, not a non-existent entity, it is an existent entity. It is an existent entity. Why? For that, author himself explains, yat kinchid iti vadanti. Yat kinchid, something people say, vadanti means people say, people talk. Edo irukku. Yatkinchit vadanti, something they say. What that something they say na? Aham ajnaha, I am ignorant. Generally people say, I am ignorant of physics, I am ignorant of chemistry, I am ignorant of so many things. Aham ajnaha. Ityadi. Ityadi means etc. I am ignorant, I don't know anything. Like this they say, anubhavat, this is what our experience. Aham ajnaha, I do not know. So Vedanta says here, you cannot give a definition that absence of ignorance is knowledge. Absence of knowledge is ignorance, you cannot say. The logic he gives here, you cannot call the ignorance as non-existent entity or absence of knowledge because that logic only we were seeing. One example. First example what we saw? Rope. Rope ignorance is the cause of the snake. Rope ignorance is the cause of snake. Number snake. Okay. This perception of, another example is what? Perception of waker. We can take waker. Waker ignorance is the, okay. Rope ignorance is the cause of snake perception. Example one. Rope ignorance is the cause of snake perception. Number two, waker's ignorance is the cause of dream. I am a dreamer. When I say I am a dreamer, when I am ignorant of wakerhood, I am ignorant of waker. Therefore, I am dreamer. This is the second example. Similarly extended to Darshtanta now. Ignorance is the cause of error, mistake. Ajnanam is the cause of, cause product, error. Error is the product, effect. Any cause, inga the crucial statement. Ajnanam is the cause of error. இப்போ மியூசிக்கில் அஜ்ஞானம் இருந்தால் தப்பு தப்பாக பாடுவேன், டான்ஸில் அஜ்ஞானம் இருந்தால் தப்பு தப்பாக பண்ணுவேன் ஸ்டெப்ஸு, சமையலில் அஜ்ஞானம் இருந்தால் தப்பு தப்பாக பண்ணுவேன், சமையல் கூட சரியாக பண்ண தெரியாது. இந்த எரர்ஸ் எல்லாம் இஃபெக்ட். காரணம் என்ன? அஜ்ஞானம். தட் இஸ் வை ஆஃபன் வி சே டு பீப்புள், உனக்கு இது தெரியாது, அது தெரியாது, ஏன் இதெல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்கீ, அதனால தெரியாது, இது எஃபெக்ட் தெரியறது இல்லையோ. ஸோ ignorance is the cause of error. This is the effect. Okay. Now, author says,
any cause, if it is non-existent, it cannot produce effect. This is the crucial point. This is the previous 10 minutes talk. If you say ignorance is non-existent, a non-existent ignorance cannot become the cause of that error product. Swarnaksharam tho ezhudhikkanum. Okay. A non-existent ignorance, which is the cause of error, it will lose the status of a cause. A non-existent ignorance cannot be the cause of the error, mistake. Illadhu oru ajnanam error ni eppadi undaakka mudiyum na. Illadhu oru ajnanam error ni undaakka mudiyadhu. It cannot create. So error create aaganumna yaar irukkanum? Ajnanam irukkanum. Appo idu non-existent ignorance, existent ignorance? Existent ignorance. Therefore, author says, Bhavarupaha. Bhavarupaha. That is the statement. So, any cause, if it is non-existent category, it cannot generate any effect. Idhu puriyirudho? Idhella revision. Okay. If ignorance is the absence of knowledge, if ignorance is the absence of knowledge, Vedanta says, ignorance is not an absence of knowledge. Why? Ignorance, knowledge is there. What we say? Ignorance is the absence of knowledge. Ignorance pochuna, knowledge varano. This is the cause. Error eppadiyo, error eppadiyo, knowledge kuda appadana error place la enna varanum? Knowledge varanum. Puriyirudho? Error place la enna varanum? Knowledge varanum. Eppo varu knowledge? Ignorance poganum. Ignorance has to go. A non-existent ignorance, how can it go? So existent ignorance only can go when knowledge comes. திருப்பி சொல்றேன். ஓகே, அவ்வளவு ஈஸியா புரியாது சொல்றேன். சோ வேதாந்த சேஸ், இக்னரன்ஸ் இஸ் நாட் அன் அப்சன்ஸ் ஆஃப் நாலேஜ். இட்ஸ் நாட் அன் அப்சன்ஸ் ஆஃப் நாலேஜ். இக்னரன்ஸ் இஸ் எக்ஸிஸ்டன்ட் அலோன், இட்ஸ் நாட் அன் அப்சன்ஸ். தேர்ஃபார் இன்ஸ்பைட் ஆஃப் இக்னரன்ஸ், Brahma Jnanam will take place. Jnanam, Aham Brahmasmi, Angra Jnanam, Eppidi enna? Adhu oru example. Sleep love. Aham Ajnaha. Who knows this Ajnanam? So who knows this Ajnanam? I am sleeping. I do not know anything. I do not know anything. What is there? Ajnanam is there. Ajnanam is there. Ajnanam is there. I am repeating again. Ajnanam is there. But I know that I don't know. I know that I don't know. So, Jnanam is there to illumine the Ajnanam. If rendu coexistent or not? In deep sleep la we say enakku onnum theriyala thookathila, I am ignorant of, I know that I am ignorant, enakku onnume theriyala nu enakku theriyum. Ippo id theriyum angrathu enna? Jnanam. Jnanathukku enna theriyiradhu? Ajnanam theriyiradhu. What you said in the previous statements, people say absence of ajnanam is knowledge. But ajnanam irukke, ignorance irukke.
எனக்கு தெரியாதன்னு எனக்கு தெரியும். அப்ப எப்படி இப்ப ரெண்டுமே இருக்கு ஒரே இடத்துல? எனக்கு தெரியறதுன்னு சொன்ன உடனே அக்ஞானம் போகணுமே, போலியே. எப்போ? தூக்கத்துல. ஆஃப்டர் வேக்கிங் அப் யூ சே, எனக்கு எஸ்டர்டே நைட் தூக்கத்துல ஒண்ணுமே தெரியல. அது எப்படி தெரியும் அப்பா? எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதன்னு தெரியும். தெரியாதன்னு யாருக்கு தெரியும்? தெரியும் அங்கிறது நாலேஜ், தெரியாதுங்கிறது இக்னரன்ஸ். அப்போ தெரியும் அங்கிற நாலேஜ், அந்த நாலேஜுக்கு தெரியாதங்கிற இக்னரன்ஸ் தெரியறது. வாட் யூ சே, அப்சன்ஸ் ஆஃப் நாலேஜ் இஸ் இக்னரன்ஸ், அப்சன்ஸ் ஆஃப் இக்னரன்ஸ் இஸ் நாலேஜ், ரெண்டுமே இருக்கு அங்க. பட் தென் ஹூ இஸ் திஸ் நாலேஜ்? வேர் திஸ் அஜ்ஞானம் இஸ் ரிசைடிங்? சைதன்யம். அதிஷ்டானம் இஸ் சைதன்யம். சாட்சி பிரத்யக்ஷம் அஜ்ஞானம், நாட் சென்ஸ் பெர்செப்ஷன் அஜ்ஞானம். இன் டீப் ஸ்லீப் தேர் ஆர் நோ சென்சஸ் ஃபங்க்ஷன், சென்சஸ் ஆர் நாட் நோயிங். யுவர் மைண்ட் இஸ் நோயிங், யூ ஆர் அஜ்ஞானி, இக்னரண்ட் இன் ஸ்லீப். நோ, யுவர் புத்தி இஸ் ஆல்சோ நாட் நோயிங், யுவர் சென்ஸ் ஆர்கான்ஸ் ஆர் ஆல்சோ நாட் நோயிங் தட் அஜ்ஞானம். ஹவு டு யூ நோ? தே ஆர் நாட் ஃபங்க்ஷனிங். Sense organs are not functioning, buddhi is not functioning, mind is not functioning. If they are functioning, it is not sleep. They are not functioning means you are in sleep. When they are all not functioning also, there is one entity who is knowing that I don't know anything. It cannot be buddhi, it cannot be mind, it cannot be sense organ. Then what? There is something other than these three. Shastra says that alone is called chaitanyam. Since that chaitanyam is experiencing the deep sleep ignorance, it is called sakshi chaitanyam, witnesser. Witnesser of ignorance. Witnessing the ignorance, witnessing means knowledge, experiencing the ignorance. Knowledge is there. Is it an absence of ignorance? Therefore, nobody can talk about this except Vedanta. In this field, nobody can enter. Who can enter? Shastra says, Devatma Shaktim Swagunair Nigudham. This is the power of that Ishvara. Chaitanya Swarupam, Deva Atma, avarudaiya own Shakti. Ishvara Shakti this is. Deva Atma, Swagunai Nigudham. The power is hidden in that Chaitanyam. That power is called Maya Shakti. The Maya Shakti is the own power of Ishvara. That Chaitanyam Brahma is knowing that. This is the essence of that topic. Kodama, most difficult, toughest technical definition. Ajnanam is a technical name given here. So now he continues. Let us go further. The topic is over. Vastu, avastu, description and ajnanam is what? It's over. Now he enters. Idam ajnanam is entering. Continuation. This ajnanam. We'll go to 25, page number, topic 35. We will read. Idam ajnanam சமஷ்டி வ்யஷ்ட அபிப்ராயேண ஏகம் அநேகமிதி ச வ்யவஹ்ரியதே ச வ்யவஹ்ரியதே. அஹம் அஜ்ஞஹ இதி அனுபவஹ. The ignorance of the world. I am the ignorance of the world.
as well as the self also. When we say agnyaha, you can extrapolate to this, enak atma patti theriyadu. சொல்றோம் ஆத்மா பத்தி தெரியாது, பிசிக்ஸ் பத்தி தெரியாது, சயின்ஸ் பத்தி தெரியாது, ஆத்மா பத்தி தெரியாது. தெரியாதுன்னு யாருக்கு தெரியும்? தெரியாதுன்னு தெரியும். அங்க தெரியுங்கிறது நாலேஜா இக்னரன்ஸா? அப்ப நாலேஜ் எப்படி இருக்கப்பா உனக்கு? இக்னரன்ஸ் இருக்கும் போது எனக்கு ஆத்மா பத்தி தெரியாது. தெரியாதுன்னு யாருக்கு தெரியறது? எனக்கு. எனக்கு நேரம் அதுதான் ஆத்மா. ஆத்மாவா இருந்து சாட்சி சைத்தன்யம் சேஸ் ஆத்மா பத்தி தெரியாத. தட்ஸ் வை விசேஸ் பிரதிபோத விதித்தம் மதம். இன் எவ்ரி நாலேஜ் யூ ஆர் எக்ஸ்பீரியன்சிங் தட் சைத்தன்யம். தெரியாதன்னு எப்படி சொல்ல முடியும்? And the ignorance, the one who is knowing the ignorance is I, myself, the consciousness. Therefore, Atma pathi theriyadhanu solladhu kuda, it's not a correct statement. Therefore, now he says, idam ajnanam, this ignorance. That point you have to note. Ignorance is sakshi pratyaksham, natu indriya pratyaksham, natu manah pratyaksham, natu buddhi pratyaksham. It is not evident, it is not available for intellect or mind or sense organs. It is available only to sakshi. We are not talking about the ignorance of physics, ignorance, chemistry, ignorance here. Okay. We are not talking about that ignorance, but we are talking about a cosmic ignorance. Cosmic ignorance we are talking, which is in the seed form in the mind itself, which is the seed form of the mind. And the mind ku kaaranama irukkindra na mind varathuke agnanam da kaaranam. மைண்ட்ங்கிறது மேட் அப் ஆஃப் வாட்? த்ரிகுணாஸ். த்ரிகுணாஸ் மைண்ட் இஸ் மேட் அப் ஆஃப் த்ரிகுணாஸ் மீன்ஸ் வாட்? மைண்ட் இஸ் மேட் அப் ஆஃப் அஜ்ஞானம். ஏன்னா அஜ்ஞானம் இஸ் த்ரிகுணாத்மக் இஸ் த டெஃபினேஷன் ஆஃப் அஜ்ஞானம். ஸோ இந்த மைண்டுக்கு காரணமாக இருக்கின்ற எந்த அஜ்ஞானம் இருக்கோ அந்த அஜ்ஞானம் பற்றி நாம் பேசிட்டு இருக்கோம். கானே not physics ignorance, chemistry ignorance, sambar ignorance, rasam ignorance. அதனால ஜாகிரதையா புரிஞ்சுக்கோங்க. நம்ம பேசுறது என்ன அஜ்ஞானம் பார்த்தனா, இந்த மைண்டுக்கு காரணமாக இருக்கின்ற எந்த அஜ்ஞானம் இருக்கோ மூலாஜானம், மூலாஜானம் ஆர் இட் இஸ் அவித்யா, இட் இஸ் கால்ட் அவித்யா மூலாஜானம். Which is there before our minds are coming into existence. In the ajnanam namma pesra ajnanam unde mind varathukku munnadiye iruka. Ye mind vandu product of ajnanam. Ajnanam must be cause. Product varathukku munnadi cause irukkanuma, product vandadhukku appuram cause irukuma? பேசிக் த ப்ராடக்ட் வரதுக்கு முன்னாடியே காஸ் இருக்கணும். மைண்ட் இஸ் த ப்ராடக்ட் ஆஃப் அஜ்ஞானம். ஸோ தட் அஜ்ஞானம் மஸ்ட் பி தேர் பிஃபோர் த மைண்ட் கமிங் இன் டு எக்ஸிஸ்டன்ஸ். என்ன மைண்ட் இஸ் த இஃபெக்ட், அஜ்ஞானம் இஸ் த காஸ். அபவுட் தட் காஸ் வி ஆர் டாக்கிங். பிசிக்ஸ் இக்னரன்ஸ், கெமிஸ்ட்ரி இக்னரன்ஸ், இது எல்லாமே மைண்ட் வந்ததுக்கு அப்புறம் பேசுற இக்னரன்ஸ். புரியுறத? மைண்ட் வரத்துக்கு முன்னாடியே ஒரு இக்னரன்ஸ் இருக்கு. எந்த மைண்டுக்கு அஜ்ஞானம் இக்னரன்ஸ் காரணமா இருக்கோ அந்த அஜ்ஞானம் பத்தி பேசுறோம். ரொம்ப சட்டில்,
புரியறத நினைக்கிறேன். ஐ ஹோப் பகவான் தான் ப்ரே பண்ணணும். ஓகே, திஸ் இஸ் கால்ட் மூல அஜ்ஞானம். எல்லா அஜ்ஞானத்துக்கு காரணமா இருக்கின்ற எந்த அஜ்ஞானமோ அந்த அஜ்ஞானம், அதை பத்தி பேசுறோம். அதனால வேர்ல்ட்லி பீப்புள் கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ். சூப்ரா சென்சுவஸ் பீப்புள் லைக் யூ லைக் ஓன்லி அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, பிஃபோர் மைண்ட் கமிங் இன் டு எக்ஸிஸ்டன்ஸ் அஜ்ஞானம் வாஸ் தேர். வேர் தட் அஜ்ஞானம் டு ஸ்டே இட் மஸ்ட் ஹேவ் சம் சப்ஸ்ட்ராட்டம். எங்கேயும் ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையோ, ஒன்றும் இல்லாமல் எங்கே இருக்கும்னா சைத்தன்யத்தில் தான் இருக்கு. அந்த சைத்தன்யம் தான் இல்லியூமினிங் தான் அஜ்ஞானம். ஸோ இது இந்த அஜ்ஞானம் இட் ஹேஸ் டூ லெவல்ஸ், வெஷ்டி அணி சமஷ்டி அணி அந்த சொல்கிறார். வெஷ்டி சமஷ்டி இது அபிப்பிராயேன மைக்ரோ லெவல் இக்னரன்ஸ், மேக்ரோ லெவல் இக்னரன்ஸ். வாட் இக்னரன்ஸ்? Which is the cause of the mind? Which mind is having? எப்பவுமே ஆல் எரர்ஸ் டேக் பிளேஸ் மைண்டில். எல்லா அஜ்ஞானம் ஜானம் எல்லாமே இருக்கு. ஸோ வெஸ்டி மீன்ஸ் மைக்ரோ, சமஷ்டி மீன்ஸ் மேக்ரோ. இண்டிவிஜுவல் அண்ட் கலெக்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் அஜ்ஞானம். அஜ்ஞானம் இஸ் அட் இண்டிவிஜுவல் லெவல். ஈச் ஒன் ஆஃப் அவர் இக்னரன்ஸ் இஸ் கால்ட் வெஸ்டி அஜ்ஞானம். இருக்கு இல்லையோ அஜ்ஞானம், அது கேட்காதீங்க சுவாமி, நிறைய இருக்கு இக்னோரன்ஸ். இதுதான் இண்டிவிஜுவல் இக்னரன்ஸ். ஆல் அவர் இக்னரன்ஸ் புட் டுகெதர் கலெக்டிவ் இக்னரன்ஸ். ஓகே, எல்லாரும் ஒரு சேர்ந்து உட்கார்ந்து யூ ஆர் இக்னரன்ட், ஐ ஆம் இக்னரன்ட், ஷீஸ் இக்னரன்ட், ஹீஸ் இக்னரன்ட், எல்லாரோட அஜ்ஞானம் ஒரு இடத்துல வச்சுட்டா என்ன ஆயிடும்? மேக்ரோ சமஷ்டி இக்னரன்ஸ். இருக்க இல்லையா? இப்போ நான் தனியா இருக்கும்போது என்னுடைய இக்னரன்ஸ், நம்ம எல்லாம் கூட்டமா இருக்கும்போது கூட்டமான இக்னரன்ஸ், அவ்வளவுதான். மேக்ரோ இக்னரன்ஸ் சமஷ்டி அஜ்ஞானம், மைக்ரோ இக்னரன்ஸ் வெஷ்டி அஜ்ஞானம். இது புரியலன்னா நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு சொல்றாரு அவரே பாவம். நெக்ஸ்ட், இது புரியாமல் இருக்காது, சில பேருக்கு புரியாது. ஓகே, அபிப்பிராயண ஏகம் அநேகமிதி வியவஹரியதே. So usage is there. Vyavahiriyate means usage. Usage, my ignorance. And 10 of us, we are struggling to find out 10 of our ignorance put together. Anekam. This is anekam ignorance. My ignorance is ekam. All of our ignorance is anekam. Samashti. Samashti ignorance is anekam ignorance. My own ignorance is ஏகம் இக்னரன்ஸ், ஒன் இக்னரன்ஸ், ஒன் இக்னரன்ஸ், டூ, த்ரீ, ஃபோர், ஃபைவ், சிக்ஸ், செவன், எயிட், லைக் தட் ஆல் யூ கவுண்ட் ஹோல் வேர்ல்ட் இக்னரன்ஸ். சமஷ்டி பிரம்மாண்டமான இக்னரன்ஸ் இருக்கான். வியவஹரியது, திஸ் யூசேஜ் இஸ் தேர். திஸ் இஸ் அபிப்ராயம் ஃப்ரம் திஸ் ஸ்டாண்ட் பாயிண்ட், ஃப்ரம் திஸ் இண்டிவிஜுவல் ஸ்டாண்ட் பாயிண்ட், ஃப்ரம் த டோட்டல் ஸ்டாண்ட் பாயிண்ட். It is called as single ignorance, plurality, ignorance in plurality. Anekam, ekam, vyavahariyate. Clear? He gives an example. Just as, we'll read that topic 36. Tathahi yatham vrikshanam samashtyabhiprayenam வனமிதி ஏகத்வம் வ்யபதேஷஹ யதாவாம் ஜலானாம் சமஷ்ட்யபிப்ராயேண ஜலாஷய இதி ததா நானாத்வேன பிரதிபாசமானானாம் ஜீவகத அஜ்ஞானானாம் சமஷ்ட்யபிப்ராயேண
தேகத்துவம் வியபதேசம் அஜாமேகாம் இத்யாதி ஸ்ருதே. அப்ப ஆதர் தாட் நமக்கு புரியலையோ அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஜஸ்ட் ஆஸ் எதாஹி ததாஹி, ஜஸ்ட் ஆஸ் வி சி ஜெனரலி யூஸ் த வேர்ட் விரக்ஷாணாம் சமஷ்டி அபிப்ராயண. ஆல் ட்ரீஸ் ஆர் தேர் டுகெதர், தேர் ஆர் சோ மெனி ட்ரீஸ், ஈச் ஒன் ஒன் ட்ரீ இஸ் தேர், பட் ஆல் ட்ரீஸ் புட் டுகெதர் வி கால் இட் ஆஸ் வனம், ஃபாரஸ்ட். வனம் இஸ் த நேம் கிவன் ஃப்ரம் மேக்ரோ ஆங்கிள் சமஷ்டி திருஷ்டியா. சமஷ்டி ஆஃப் வாட்? ஈச் ட்ரீ, ஒன் ஒன் ட்ரீ புட் டுகெதர், வெஷ்டி வெஷ்டி விரக்ஷம் புட் டுகெதர் சமஷ்டி. யூ கேனாட் கால் வனம் விரக்ஷம். ஆல் ட்ரீஸ் புட் டுகெதர் விரக்ஷம் தான் சொல்றேன், வனம் ஃபாரஸ்ட். வனம் இதி வியபதேசா, we use that word vanam iti yatha. This is one example. Each single tree is called vyashti tree. All trees put together vanam. Vanam is samashti, tree is vyashti. One example. If you don't understand this also, I'll give another example. Author says ஜலாஷயா, ஆல் வாட்டர் டிராப்ஸ் ஆர் வெஸ்டி வேவ், ஈச் வேவ் இஸ் வெஸ்டி இண்டிவிஜுவல் வேவ். ஆல் வேவ்ஸ் புட் டுகெதர், டிராப்ஸ் புட் டுகெதர் ரிசர்வாயர் ஜலாஷயா லேக் சமஷ்டி. த என்டையர் வாட்டர் புட் டுகெதர் சமஷ்டி வேவ்ஸ், ஓகே, அசோசியேஷன் ஆஃப் ஆல் வேவ்ஸ் புட் டுகெதர் ஜலாஷயா. ஜலாஷயா மீன்ஸ் வாட்? ரிசர்வாயர், ஏ வாட்டர் லேக். ஹவு மச் வாட்டர் இஸ் தேர்? சோ மச் வாட்டர் இஸ் தேர். இஸ் இட் ஃப்ரம் மைக்ரோ லெவல் ஆர் மேக்ரோ லெவல்? மேக்ரோ லெவல். அவர் பக்கெட் ஆஃப் வாட்டர் மைக்ரோ. ஆல் வாட்டர்ஸ் புட் டுகெதர் ஜலாஷயா, அது சமஷ்டி, இது வெஷ்டி. இது புரியறது இல்லையோ? அதே மாதிரி அஜ்ஞானம் கூட சொல்றேன், இண்டிவிஜுவல் அஜ்ஞானம் டோட்டல் அஜ்ஞானம். சோ சமஷ்டி அபிப்ராயண ஜலாஷயா இது ததா, சிமிலர்லி சேம் மேனர், யதா ஜலாஷயா யதா வனம் விரக்ஷாணாம் வனம். சோ சிமிலர்லி ஜலாஷயா ததா நானாத்வேன பிரதிபாசமானம் ஜீவ கத அஜ்ஞானம். ஒரு ஜீவன்ல இருக்கிற அஜ்ஞானம் நானா, மெனி மெனி, நானா அண்ணா அப்பா அனு கூப்பிடாதீங்க, நானா அண்ணா இன் வேரியஸ் ஃபார்ம்ஸ் மெனி வேஸ். தட் இஸ் வாட் நானாத்வேன பிரதிபாசமானானாம் ஜீவகத அஜ்ஞானம். ஒரு ஜீவனுக்குள்ள இருக்கிற அஜ்ஞானம் ஜீவகதம் என்னன்னா, தட் அஜ்ஞானம் ஹுச் இஸ் எண்டவுட், ஹுச் இஸ் இன்சைட் திஸ் ஜீவா, இண்டிவிஜுவல் ஜீவா, நானாத்வேன பிரதிபாசமானம். த சேம் அஜ்ஞானம். யுவர் இக்னரன்ஸ் இஸ் டிஃப்ரென்ஸ், மை இக்னரன்ஸ் இஸ் டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது. எல்லாரோட இக்னரன்ஸு ஒன்று தான். எது பத்தி இக்னரன்ஸ்னு டிஃபரன்ஸ் இருக்கலாம். ஒருத்தர் கெமிஸ்ட்ரி டிபேட் அஜ்ஞானம், பிசிக்ஸ் அஜ்ஞானம், டான்ஸ் அஜ்ஞானம், மியூசிக் அஜ்ஞானம், அதில் எந்த விஷயம்ல டிஃபரன்ஸ் இருக்கலாம், அஜ்ஞானம்ல நோ டிஃபரன்ஸ். நானாத்வேன பிரதிபாசமானம், ஸோ தட் மை ஓன் இக்னரன்ஸ் இஸ் அப்பியரிங் இன் சோ மெனி ஃபார்ம்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் இக்னரன்ஸ். அதுதான் புரியுறதோ, நானாத்வேன பிரதிபாசமானம் மீன்ஸ் எவிடென்ட், எவிடென்ட்னு
ஒன்றுன்னு சொல்லிட்டு இருப்ப சுவாமி எனக்கு அது தெரியல இது தெரியல. ஸோ இட் இஸ் எவிடென்ட் ஜீவகத அஜானம் நானா பிரதிபாசமானம். சிமிலர்லி சமிஷ்டி அபிப்ராயேன, சமஷ்டி அபிப்ராயேன மீன்ஸ் இட் இஸ் பிரதிபாசமானம் இன் எவ்ரி ஜீவா இண்டிவிஜுவல் சமஷ்டி அபிப்ராயேன. தேகத்துவ வியபதேசா அஜாம் ஏகாம், அஜாம் மீன்ஸ் அன்பார்ன். திஸ் அஜானம், வாட் இஸ் த பர்த் டேட் ஆஃப் பர்த் ஆஃப் திஸ் அஜானம்னு, அஜா பர்த்லெஸ் அனாதி ஆதிரஹிதம். வென் திஸ் அஜானம் இஸ் பார்ன் யூ கெனாட் கிவ் டேட் ஆஃப் பர்த், அஜாம் இட் இஸ் பர்த்லெஸ் அன்பார்ன். It is unborn, ekam, it is only one. Your ignorance is different, my ignorance is different. Solla mudiyad. Just as you cannot say in your house there is one space, my house there is another space. Solla mudiyuma? A space is one. Can you cut the space? You cannot cut. சிமிலர்லி அஜானம் ஆல்சோ செயின் மாதிரி எல்லாருக்குள்ளே இருக்கு. ஏக்கம் அஜானம், ஒரே அஜானம் தான் மேனிஃபெஸ்டிங் இன் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ். பர்த்லெஸ் அனாதி, யூ கேன் நெவர் டாக் அபவுட் த டேட் ஆஃப் பர்த் ஆஃப் அஜானம். சப்போஸ் யூ டாக் இட் ஹேஸ் got date of birth, so and so time it has born, 8 o'clock my ajnanam is born. Suppose you say, what about before 8 a.m? appa ajnanam illena aidum, puriyudha? Suppose you say ajnanam is born so and so time na, and the so and so time la ajnanam born adhukku munnadi illena aidum illa, appo non existent aidum, malli thirupi adhe problem vandhadum. A non-existent ajnana cannot be there. Therefore what? Anadi, ajaha, birthless. Appo Brahmanu ajaha, ivaru ajaha na swamini, appo idu kuda satyamo anna. Even though it is anadi, it is negatable. Jnana virodhi ani solittam. Jnana விரோதி, எந்த ஜானம்? சத்தியம் ஜானம் அனந்தம் பிரம்மாக்கு விரோதி. ஓகே, சாட்சி சைதன்யம் சத்தியம் ஜானம், அங்க ஜானம் இருக்க. கான்ஷியஸ்னஸ் இஸ் தட் விச் இல்யூமின்ஸ் த இக்னரன்ஸ், அதுதான் ஜான விரோதி என்ன. கான்ஷியஸ்னஸ் இஸ் தட் விச் இல்யூமின்ஸ் த இக்னரன்ஸ். This ignorance, Moola Vidya, cannot cover the consciousness, Chit Jnanam. In the Moola Vidya, ignorance, this ignorance can cover, any other ignorance can cover anything. But in the Anadi, Moola Avidya Ajnanam cannot cover this Satyam Jnanam, that consciousness. அசல் இந்த அஜானம் இருக்கிறதுன்னு சொல்றதுக்கே ஜானம் வேணும். புரியறதே பரவாயில்லையே, ஓ வெரி குட், அப்படின்னா நல்லா சொல்லி கொடுக்குறேன்னு அர்த்தம். ஓகே, ஏதோ சொன்ன புரியுறது இல்லையா? இந்த டாபிக் நம்ம எங்கேயும் பார்க்கல இது வரைக்கும். இந்த எலாபரேட்டா எல்லாம் உபனிஷத்து படித்தவங்க நீ இந்த பாயிண்ட்டு, தோஸ் ஆர் ஸ்டடிங் ஃப்ரம் பாஸ்ட் 10 இயர்ஸ் தே கேன் நோ. ஓகே, இந்த அஜானம் அந்த கான்ஷியஸ் சைத்தன்யம், ஐ நோ மை இக்னரன்ஸ், புரியுறத? அதனால இந்த இக்னரன்ஸ் வந்து அந்த ஞான ஸ்வரூபமான சைத்தன்யத்தை கவர் பண்ண முடியாது. அந்த அதர் ஹேண்ட், அந்த ஞான சைத்தன்யத்தினாலதான் இந்த இக்னரன்ஸே தெரியறது. This is birthless. Adhe, if it is born means adhukku munnadi illamale aagum, non existent aidanu, adanal birth irukkenu solla mudiyadhu,
இட் இஸ் அநேகமானு சொல்ல முடியாது. இட் கெனாட் லிமிட் த சைத்தன்யம், தட் மூலா வித்யா. ஸோ இப்போ இந்த மூலா வித்யா இருந்தாலும் என்ன ப்ராப்ளம் நமக்கு? ப்ராப்ளமே இல்லை, இருந்து போகட்டுமே. அதுதான், இருந்து போகட்டுமே அந்த அஜ்ஞானம். ஏன்னா ஐ ஆம் ஓன்லி த இல்யூமினேட்டர் ஆஃப் திஸ் அஜ்ஞானம், ஐ ஆம் ஓன்லி த இல்யூமினேட்டர் ஆஃப் திஸ் அஜ்ஞானம். இது மேல போக மாட்டேன். ஓகே ஓகே, வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். இத்தியாதி ஸ்ருதேஹே, வேர் இஸ் த ஸ்ருதி? ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் 4th செக்ஷன் 5th மந்திரா, பிகினிங்லெஸ் இக்னரன்ஸ் இஸ் ஒன் அலோன். சப்போ கான்சியஸ்னஸ் சைத்தன்யம், த சாட்சி சைத்தன்யம், விச் இஸ் இல்யூமினிங் த இக்னரன்ஸ், ஹவு மெனி? ஒன். ஆமா, ஒன்னு தான். பிகாஸ் யுவர் இக்னரன்ஸ் இல்யூமின்டு பை யுவர் சாட்சி, மை இக்னரன்ஸ் இல்யூமின்டு பை மை சாட்சி, மை சாட்சி யுவர் சாட்சி இஸ் ஒன் அண்ட் த சேம். ஏன்னா ஆத்மா சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா ஒன்னுதான், நோ செகண்ட் பிரம்மா. பிரம்மா இருக்கலாம், செகண்ட் பிரம்மா இருக்கலாம், செகண்ட் பிரம்மா கிடையாது. அதனால all of our ignorance is solalamo, all of our ignorance is illumined by chaitanyam. Okay, next 37, topic number 37. For this we see that example also, the entire dream world is called waker's ajnanam. The entire dream world is nothing but waker's ignorance. Waker's ignorance, waker's knowledge vandu udane dream ignorance, and the ignorance edhi kaaranam a irukkira waker ignorance the cause for dream. Waker knowledge vandu udane enna aidum, enge povum and the dreamer enge povva? This waker only created the dream. Waker ignorance only created the dream. Upon the dream has to merge into whom? Waker. So this ajnana merge into whom? Moola ajnana merge into whom? Sakshi Chaitanya. Rope illamale paam irukka mudiyadhu. இந்த சாட்சி சைத்தன்யம் இல்லாமல் இந்த அஜ்ஞானம் இருக்க முடியாது. So that is why ஞானி happily moves in this அஜ்ஞான பிரபஞ்சம். புரியுறதா? ஞானி as சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா happily moves with all ignorant people. Ignorant people, not you. Ignorant people. No problem. அவருக்கு ப்ராப்ளமே கிடையாது. மையேவ சகலம் ஜாதம், ஹோல் சிருஷ்டி இஸ் அஜ்ஞான ஜன்யம். ஹூஸ் அஜ்ஞானம்? ஜன்யம் ஃப்ரம் ஹூம் அண்ணா? யூ ஹாவ் டு எக்ஸ்ட்ராபுலேட் திஸ் கரோலரிஸ். என்டையர் யூனிவர்ஸ் இஸ் வாட் அவஸ்து அதர் தேன் பிரம்மன். என்டையர் யூனிவர்ஸ், இட் இஸ் பார்ன் அவுட் ஆஃப் அஜ்ஞானம். Isn't it? The whole entire jagat is ajnana janyam. Ajnanam residing where? Me the sakshi chaitanyam. Therefore, I am jagat karanam. Mayeva sakalam jatam. Ajnanam enakku kuda da vandhadu. Ajnanam mulama vandha ulagam kuda from me it emerges. என்னம்மா சுவாமினி குழப்பமா இருக்கு? கிளியர் ஆகும். ஓகே ஓகே. Now 37.
इयं समष्टिं उत्कृष्ट उपाधितया विशुद्ध सत्व प्रधान வாட் ஐ வாண்ட் டு சே, அந்த ட்ரீம் எக்ஸாம்பிள் ஏன் கொண்டு வந்தேன்னா, அந்த ட்ரீம் வாஸ் தேர் இன் பொட்டென்ஷியல் ஃபார் இன் ஹோம் இந்த வேக்கர். அந்த வேக்கர்லேருந்து தான் இந்த ட்ரீம் வந்தது. இல்லாத ஒரு ட்ரீம் வராது. அது என்ன ஃபார்மில் இருக்கு ட்ரீமு? வேக்கரில் பொட்டென்ஷியல் ஃபார்மில் இருக்கு. அது மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு ஆஸ் ட்ரீம். அது மாதிரி இந்த இக்னரன்ஸ் கூட, திஸ் அஜ்ஞானம் வாஸ் எக்ஸிஸ்டட் பிஃபோர். ஆமாம், திஸ் அஜ்ஞானம் இஸ் எக்ஸிஸ்டட் ஈவன் பிஃபோர் த கிரியேஷன் எமர்ஜஸ். நம்ம அஜ்ஞானத்தில் இருந்தாலே உண்டாகணும் கிரியேஷனு. அவஸ்து எல்லாமே எங்கிருந்து வரணும்? அஜ்ஞானம். ஸோ அஜ்ஞானம்லேருந்து வரணும்னா இந்த உலகம் ஃபுல்லாக இருந்திருக்கணுமா இல்லையா? இப்போ ட்ரீம் என்ன நல்லா சொன்னேனே, வேக்கர்லோ ட்ரீம் வாஸ் தேர் இன் விச் ஃபார்ம்? பொட்டென்ஷியல் ஃபார்ம். வென் தட் யூ ப்ரொவைட் சம் ஐடியல் கண்டிஷன் டு திஸ் வேக்கர், ஃப்ரம் ஹிம் வாட் கம்ஸ் அவுட்? ட்ரீம். தட் மைண்ட் ப்ரொஜெக்ட்ஸ், வாசனாஸ் ஆர் ப்ரொஜெக்டட். If it is not there, vasana maya prapancha is not there, dream cannot be produced. That means in vekar lo the dream was in potential form, already there in invisible potential form, in unmanifest form. Adeda manifest aayidu. Adhe maadhiri in the creation undagaradhukku munnadiye in the ajnanathila creation irukka illaya? இருக்க. இன் வாட் ஃபார்ம்? அவ்யாக்கிருத ரூபேனா கேரா பிரகதாரண்யா அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்ல இருக்கு. திஸ் கிரியேஷன் வாஸ் இன் அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம் இன் அஜ்ஞானம், இன் இக்னரன்ஸ். விச் இக்னரன்ஸ்? மூலாஜானம். மூலாஜானம்ல இருக்க இந்த கிரியேஷன். அது வந்து எப்போ மேனிஃபெஸ்ட் ஆகிறது? When Vyavaharika Srishti you do, it manifests. Okay, that is what he says. Ajnanam, which Ajnanam never begins, it is anadi. That means, in this Ajnanam, the whole creation must be there in potential form, that only manifests. The creation means no one can create anything newly. This creation must be there in potential form, that alone manifests. Again it goes to pralaya, again it manifests. Srishti, pralaya, srishti, pralaya. Who creates? Ajnanam creates. Therefore, in the whole vyavaharika prapancha, whatever I am seeing, born out of what? அஜ்ஞானம், மை ஓன் ப்ரொஜெக்ஷன். அஜ்ஞானம் எதனுடைய? வென் ஆஸ் தோ ஐ ஃபர்கெட் மை சைத்தன்ய ஸ்வரூபம், அஜ்ஞானம் உண்டு பண்ணுறது. பட் ஜானிக்கு தெரியும், அஜ்ஞானிக்கு தெரியாது. இது இந்த விஷயம் ஜானிக்கு தெரியும். என்னது இது எல்லாமே? அஜ்ஞானத்தினால நாம ரூபம் வியாக்கிரியதே. லுக்கிங் டு திஸ் டாபிக், சமஷ்டி உத்கிருஷ்ட உபாதிதயா விசுத்த சத்வ பிரதானா. இந்த அஜ்ஞானம் ரெண்டு விதமா, சமஷ்டி அஜ்ஞானம், வெஷ்டி அஜ்ஞானம். சமஷ்டி மீன்ஸ் காரண பிரபஞ்ச, கேர் ஆஃப் தத்துவபோதம், ஈஸ்வர, இரண்ய கர்ப, விராட், விஸ்வ தைஜச பிராக்ஞா. விஸ்வ தைஜச பிராக்ஞா எட் வெஷ்டி லெவல், விராட் இரண்ய கர்ப ஈஸ்வர எட் சமஷ்டி லெவல். அப்போ ஈஸ்வரனுக்குள்ள கூட என்ன இருக்கு?
அஜ்ஞானம் இருக்கு. இட் இஸ் எ பூஷணம் டு ஹிம். வை? உத்கிருஷ்ட உபாதிதயா. பிகாஸ் இன் ஈஸ்வரா இட் இஸ் சத்வ பிரதானம். தேர்ஃபோர் தட் ஈஸ் கால்ட் மாயா. தட் திஸ் இஸ் கால்ட் அஜ்ஞானம் இண்டிவிஜுவல் லெவல். டோட்டல் லெவல் இஃப் இட் ஈஸ் இன் ஈஸ்வரா, பிகாஸ் ஈஸ்வர் ஆல்சோ இஸ் கால்ட் காரண பிரபஞ்சா. ஸோ ஈஸ்வரால கூட அஜ்ஞானம் இருக்கு, மாயா சக்தி இருக்கு. அந்த மாயா சக்தி வில் நாட் காஸ் எனி ப்ராப்ளம் டு ஈஸ்வரா. அது விஷயம். அந்த ஈஸ்வரனுக்குள்ள இந்த மாயா ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணார், நமக்கு மாத்திரம் நல்லா கிரியேட் பண்ணும். அது ஜானிக்கு கிரியேட் பண்ணாது. ஜானி இஸ் ஈக்குவல் டு ஈஸ்வரா. ஸோ தேர்ஃபோர் இட் கேனாட் கிரியேட். அஜ்ஞானம் ஹேஸ் காட் டூ பவர்ஸ், உண்டு பண்ணுறது, கிரியேஷன் பண்ணுறது, கவர் பண்ணுறது. இட் கேன் கவர், இட் கேன் கிரியேட். ஆவரண சக்தி, சிருஷ்டி சக்தி என. ஈஸ்வரனுக்கு பிகாஸ் ஆஃப் உத்கிருஷ்ட உபாதி, த சுப்ரீம், த கிரேட் உபாதி இஸ் ஹேவிங், பிகாஸ் இஸ் த கிரியேட்டர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ். ஈஸ்வரனுக்கு வந்து இந்த மாயா இட் வில் நாட் கவர் ஹிம். ஆன் த அதர் ஹேண்ட் மாயா இஸ் அண்டர் ஹிஸ் கண்ட்ரோல். தேர்ஃபோர் ஈஸ்வரா டஸ் சிருஷ்டி, பட் த சிருஷ்டி வில் நாட் கிரியேட் எனி ப்ராப்ளம் இன் ஹிம். நம்ம சிருஷ்டி பண்ணினா மை சன், மை டாட்டர், மை ஹஸ்பண்ட், மை ஒய்ஃப் சிருஷ்டி பண்ணிட்டோம், அப்புறம் தலை அடிச்சுக்கிறோம், அவருக்கு கஷ்டமே இல்லை. ஈஸ்வரன் வந்து ஹோல் என்டையர் கிரியேஷன் ஹஸ் கிரியேட்டட் அண்ட் தேர் இஸ் நோ ப்ராப்ளம் இட் ஆல், பிகாஸ் உத்கிருஷ்ட உபாதி, பிகாஸ் ஆஃப் த கிரேட்னஸ் ஆஃப் தட் ஈஸ்வரா. இட் இஸ் மாயா இஸ் அண்டர் ஹிஸ் கண்ட்ரோல். பட் வேர் ஆஸ் இன் இண்டிவிஜுவல் லெவல் this ajnani is under the spell of ajnanam. Yeah, it is covering. Covering what? Satyam jnanam anantam brahma. As though covering, as though covering. That's why crying, crying. I myself created the dream and tiger is chasing backside. Nalla kanam varakudado varadu, ticket kadikala, ட்ரெயின் மிஸ் ஆகிடுது, இந்த மாதிரி ட்ரீம்ஸ் எல்லாம் வருது. அண்ட் ஸ்க்ரீமிங் கோப்ரா இஸ் கோயிங் ஆன் ஃப்ரம் மை ஆன் மை பாடி என்ன ட்ரீம்ல. ஐ கிரியேட் த ட்ரீம், ஐ பிகம் த கிரீச்சர் ஆஃப் த ட்ரீம். கிரீச்சர் மீன்ஸ் வாட்? கிரைங் அர்த்தம். ஏய், நீ தானே உண்டு பண்ணது ட்ரீம், வை யூ ஆர் கிரைங் இன் த ட்ரீம் என்ன? நான் மறந்துட்டான்னு. I have forgotten that I have created the dream. That's why we cry in the dream. அம்மா ரொம்ப கெட்ட கனவு வந்தது என்ன? கெட்ட கனவு வந்தது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. Because you do not know that you are the creator of the dream in the dream. Similarly, அக்ஞானி டு நாட் நோ ஹீ இஸ் த கிரியேட்டர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ். தேர் ஃபார் ஹீ இஸ் அஃப்ரைட் ஆஃப் மாமியார், மாமனார், பாஸ் எல்லாமே. அதே ஜ்ஞானம் இருந்த வராது. தேர் ஃபார் வாட்? கம் டு த நெக்ஸ்ட் கிளாஸ், வீல் கண்டினியூ. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.